நவம்பர் மாதத்தில் அடுத்தடுத்த கனமழையினுடைய தீவிரம் ஒரு பக்கம் அதிகமாகவே காத்திருக்கிறது. அக்டோபர் மாதத்தில் 14 மற்றும் 15ஆம் தேதிகளில் வட தமிழக கடலோர மாவட்டங்களை கனமழை மிரட்டி வந்தது. அதுக்கப்புறம் படிப்படியாக டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களை கனமழை புரட்டி போட்டது. நிறைய இடங்களில் மதுரை போன்ற மாவட்டங்களில் கனமழை மிக அதிகமாக பதிவானது எல்லாமே நம்ம பார்த்தோம். உள் மாவட்டங்கள் கூட விட்டு வைக்கலங்க. திருப்பூர், ஈரோடு மாவட்டங்கள், சேலம் மாவட்டங்கள் என பல்வேறு பகுதிகளில் பரவலாக கனமழையினுடைய தீவிரம் அதிக அளவில் பதிவாயிருந்தது. கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களிலும் கனமழை அதிகமாக பதிவானதை பார்த்தோம். ஆகவே கடந்த சில நாட்களாக வட தமிழ்நாட்டிலும் சரி, தென் தமிழ்நாட்டிலும் பரவலாக 2 பகுதிகளிலுமே கனமழையினுடைய தீவிரம் அதிகரித்திருந்தது. இப்போ அடுத்து வரக்கூடிய 3 நாட்களுக்கு மழை வாய்ப்புகள், மழை தீவிரம் ஒரு பக்கம் குறைவாக இருந்தாலும் நவம்பர் மாதத்திலிருந்து மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். அதில் குறிப்பாக ஆரம்பமே எந்தெந்த மாவட்டங்களில் கனமழை வரும் அப்படிங்கிற தகவல் ஏற்கனவே கடந்த வானிலை அறிக்கையில் நம்ம கொடுத்துருக்குறோம். பல இடங்களில் இடைவிடாத மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகி இருக்கிறது. நிறைய மாவட்டங்களில் 10 சென்டிமீட்டருக்கு மேலாக கனமழை கொட்டி தீர்த்தது. ஆரம்பத்திலேயே 20 சென்டிமீட்டர் மழை பொழிவுகள் வட சென்னை மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களில் பதிவானதை பார்த்தோம். தொடர்ச்சியாக இந்த நவம்பர் முதல் வாரத்தில், அதாவது வரக்கூடிய வாரங்களில் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாகக்கூடும். இதன் காரணமாக இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் படிப்படியாக தமிழ்நாட்டை நோக்கியே நகரக்கூடும். இந்த தாழ்வு பகுதி தமிழ்நாட்டை நோக்கி நகரும் பொழுது குறிப்பாக டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகக்கூடும். ஆகவே முதலாவதாக தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாக ஒரு மிதமான மழை அப்படிங்கிறது தொடங்கிறோம். அதில் குறிப்பாக டெல்டாவிலேருந்து தென் மாவட்டங்கள் வரைக்கும், நாகை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு கனமழையானது தீவிரமடையும். இந்த தாழ்வு பகுதி பொறுத்தவரை நேரடியாக தமிழ்நாட்டை நோக்கி நகர்கிறது அப்படிங்கிறதுனால ஆரம்பமே ஒரு கனமழையோடு தான் இந்த நவம்பர் மாதத்தில் ஆரம்பிக்கும். அப்புறம் நாட்கள் போக போக காற்றழுத்த தாழ்வு பகுதிகள், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலங்கள் மற்றும் புயல் சின்னங்கள் அதிக அளவில் நம்ம பார்க்க முடியும். ஆகவே இந்த நவம்பர் முதல் 2 வாரங்கள் மழை தரக்கூடிய வாரங்களாக எதிர்பார்க்கப்படுது. காற்றுனால எந்த பாதிப்புகளோ அல்லது சேதங்களோ கிடையாது. நிறைய பேர் புயல்கள் நவம்பர் முதல் வாரத்தில் வருமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நவம்பர் முதல் வாரம் மற்றும் 2வது வாரத்தில் வாய்ப்புகள் கிடையாது. நவம்பர் 14ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்தவரை உருவாகி அதுக்கப்புறம் படிப்படியாக வலுப்பெற வாய்ப்பு இருக்குது. அது தொடர்ந்து புயலாக மாறுமா அப்படிங்கிற வாய்ப்புகளும் வரும் நாட்களில் உங்களுக்கு அறிவிக்கிறோம். தற்போதைய நிலவரப்படி காற்றின் பாதிப்புகள் இல்லாமல் மழை மட்டுமே தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் நவம்பர் முதல் வாரங்கள் முதலாகவே பதிவாக ஆரம்பிச்சிடும். வட தமிழக கடலோர மாவட்டத்தில் மழை கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். பகுதியாகவே மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. ஆனால் தென் மாவட்ட பகுதிகளும் டெல்டா பகுதிகளும் இடைவிடாத மழை பொழிவு அப்படிங்கிறது தொடர்ந்து நீடிக்கக்கூடும். பிறகு படிப்படியாக தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சியிலும் ஒரு சில இடங்களில் கனமழை அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடும். ஆகவே தென் மாவட்டங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோன்னா மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி என தென் மாவட்ட பகுதிகள் முழுவதுமாகவே பரவலாக கனமழை அப்படிங்கிறது அதிகரிக்கும். டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையிலும் நவம்பர் முதல் வாரத்தில் பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஒரு சில இடங்களில் டெல்டாவில் மிதமான மழை கிடைத்திருந்தாலும் நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூருடைய தெற்கு பகுதி, புதுக்கோட்டையினுடைய கடலோர பகுதிகள், ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை என இந்த பகுதிகளில் அதிக அளவு நமக்கு மழை வாய்ப்புகள்ங்கிறது தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஆகவே டெல்டா மற்றும் உள் மாவட்டங்களில் மழை வாய்ப்புகள் குறித்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆனால் இப்போ வரக்கூடிய மழையோ தென் மாவட்டங்களுக்கு சாதகமான சூழ்நிலை காத்திருக்கு. மதுரை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய தென் மாவட்டத்திற்கு இந்த தாழ்வு பகுதி ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தியிருக்கு. ஆகவே தென் மாவட்டங்களில் கனமழை தொடர்ந்து பதிவாக வாய்ப்புகள் அதிகம். வட தமிழ்நாட்டில் இப்போ மழையே வராது அப்படின்னா மழை வரும், மிதமான மழையாக பதிவாக வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் அடுத்து வரும் 3 தினங்களுக்கு பகல் நேரங்களில் வெயிலும் பெரும்பாலும் மாலை நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். கடலோர மற்றும் கடலொட்டி இடங்களில் இரவு நேரங்களில் பகுதியாக நமக்கு மிதமான மழையானது பதிவாகும். ஒரு தொடர் தீவிர கனமழைங்கிறது தாழ்வு பகுதிகள் தமிழ்நாட்டை நெருங்கும் பொழுது எதிர்பார்க்க முடியும். அது வரைக்கும் நமக்கு மழை வாய்ப்புகள் குறைவு. பனிப்பொழிவுகள்லாம் வருமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக, ஏன்னா மழை தீவிரம் குறைந்ததன் காரணமாக அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவு அப்படிங்கிறதும் கண்டிப்பாக இருக்கும். பனிப்பொழிவு இல்லாமல் இருக்காது. ஒரு லேசான பனிப்பொழிவு அப்படிங்கிறது கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்களில் அதிகாலை நேரங்களில் நம்ம பார்க்க முடியும். மழை பொழிவு மறுபடியும் ஆரம்பித்த பிறகு இந்த பனிப்பொழிவுலாம் மறுபடியும் குறைந்து விட்டு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும்.
ஆகவே தொடர்ச்சியாக மழை வராத சூழ்நிலையில் மட்டும் அதிகாலையில் பனிப்பொழிவு எதிர்பாருங்க. மற்றபடி பனிப்பொழிவு இருக்காது. டிசம்பர் மாதங்களில் மட்டுமே. வட தமிழக கடலோர மாவட்டங்கள் நம்ம பார்த்தோம். சென்னையிலேருந்து கடலூர் வரை இருக்கக்கூடிய மாவட்டங்களில் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு. வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அநேக இடங்களில் பரவலாக கனமழையானது அதிகரிக்குமா அப்படின்னா நவம்பர் முதல் வாரத்தில் மிதமான மழை மட்டும் தொடர வாய்ப்பு. ஏன்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரமே மிதமான மழை வரும் பொழுது வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில் வானம் மேகமூட்டமும் லேசானது முதல் மிதமான மழையாக முதல் வாரத்தில் நவம்பர் முதல் வாரத்தில் தொடர வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறமா தென் மாவட்டங்களாகட்டும் உள் மாவட்டங்களிலும் இந்த மழை பொழிவுங்கிறது படிப்படியாக கணிசமாக அதிகரிக்கக்கூடும். நவம்பர் முதல் வாரத்திலேருந்து இந்த மழை பொழிவை பேசிகிட்டு இருக்கோம். எதனால் அப்படின்னா வடகிழக்கு பருவக்காற்று இதுவரைக்கும் வடகிழக்கு பருவக்காற்று தமிழ்நாடு நோக்கி ஒரு வலுவான சூழ்நிலையில் வீசாமல் இருந்துச்சு. இப்போது நவம்பர் 1ஆம் தேதி மாலை 5 மணியிலிருந்து வடகிழக்கு பருவக்காற்று பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டை நோக்கி ஒரு வலுவான காற்றாக வீசப்போகுது. அப்போ வடகிழக்கு பருவக்காற்று சற்று வலுப்பெறும் பொழுது கண்டிப்பாக மழை பொழிவும் உறுதியாக நமக்கு வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு ஆரம்பத்தில் நவம்பர் ஆரம்பத்தில் ஒரு மிதமான மழை கனமழையாக தொடங்கினாலும் அதுக்கப்புறம் 2வது 3வது வாரத்தில் படிப்படியாக மழை தீவிரம் அதிகரித்து நவம்பர் இறுதியில் புயல் சின்னங்களும் எதிர்பார்க்க முடியும். டிசம்பர் முதல் வாரங்களிலும் கடுமையான கனமழை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் காத்திருக்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. உள் மாவட்டங்கள் தென் மாவட்டங்கள் எல்லாமே நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். இந்த வருஷம் வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரை எங்கேயுமே நமக்கு மழை பற்றாக்குறை அப்படிங்கிறது இருக்காது. போதுமான அளவுக்கு மழை பொழிவு எல்லா மாவட்டங்களிலும் பதிவாகிய பிறகு தான் இந்த பருவமழையானது ஓய்வு கொடுக்கும். குறிப்பாக கடலோர மாவட்டத்தில் எதிர்பார்த்ததை விட கூடுதல் மழை பொழிவும் இந்த வருஷம் எதிர்பார்க்கப்படுது. நிறைய பேர் எக்ஸஸ் ரெயின்ஃபால் இருக்குமான்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக சென்னையிலிருந்து குமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர பகுதிகள், வட தமிழக கடலோர பகுதிகள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் என எல்லா இடங்களிலும் நமக்கு வந்து இந்த வருஷம் கூடுதல் மழை பொழிவுங்கிறது கடலோர பகுதிகள், கடலொட்டி இடங்களில் கிடைக்கும். மற்றபடி உள் மாவட்டங்களில் சராசரியான மழை பொழிவு பதிவாக வாய்ப்பு இருக்குது. அதே போல் தென் மாவட்டங்களிலும் அநேக இடங்களில் சராசரியான மழை பொழிவு பெரும்பாலும் வந்து பதிவாகிடும். அடுத்ததாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி மற்றும் கோயம்புத்தூரில் இன்னும் ஒரு 3 நாட்களுக்கு மழை குறைவு. தேனி, தென்காசியிலும் ஒரு 3 நாட்களுக்கு மழை குறைவு. அவ்வப்போது மட்டும் மிதமான மழையானது எதிர்பாருங்க. பெரும்பாலும் அந்த மிக கனமழை, அதிதீவிர கனமழைக்கு வாய்ப்புகள் கிடையாது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் விட்டு விட்டு மிதமான மழை தொடரும். அதே போல் தேனி மாவட்டங்கள், கோயம்புத்தூரிலும் பரவலாக மிதமான மழை மட்டும் தொடர வாய்ப்புகள் உண்டு. ஒவ்வொரு நாளுமே நம்ம துல்லியமான வானிலை அறிக்கை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மாலை மற்றும் இரவு நேரங்களில் மழை வாய்ப்புகள் பொறுத்த வரைக்கும் தென் மாவட்டங்களில் அதிக அளவு எதிர்பார்க்கும். தென் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் நமக்கு வந்து மிதமான மழை வந்து பதிவாகும். சாரல் மழை மற்றும் மிதமான மழையாக இருக்கும். அதுக்கப்புறம் நவம்பர் 2, 3 தேதிகள்லாம் கனமழை பொறுத்தவரை ரொம்ப அதிகமாகவே பதிவாக ஆரம்பிச்சிடும். ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே அடுத்து வரக்கூடிய இந்த நவம்பர் மாதத்தில் தான் மிக முக்கியமான மழை பொழிவுகளை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு. முதல் வாரமே ஒரு கனமழையாக தொடங்கி அதுக்கப்புறம் படிப்படியாக ஒரு தீவிர மழை பொழிவுகளை நம்ம போகிறோம். மழையே வரலன்னு சொல்லி நீங்கள் சாதாரணமாக விட்டுறாதீங்க. மழை கண்டிப்பாக உண்டு. வடகிழக்கு பருவமழை அமைதியாக இருக்குது. எந்த ஒரு தாழ்வு பகுதியும் இல்லை, எங்கேயும் மழையும் பெய்யலை, அமைதியான ஒரு சூழ்நிலையாக இருக்குது, வெயில் தான் வந்துட்டுருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்லிகிட்டு இருந்தீங்க. இதற்கெல்லாம் நவம்பர் மாதத்தில் கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக பார்க்கும் பொழுது நிச்சயமாக நம்ம தொடர்ந்து சொல்கிறோம். நவம்பர் மாதங்களில் அதிக அளவு நமக்கு மழை இருக்குது. அதே போல் டிசம்பர் மாதத்திலும் அதிக அளவு மழை பொழிவுகளும் எதிர்பார்க்கலாம். அடுத்த வருடம் பொங்கல் வரைக்குமே இந்த வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் தொடர்ந்து நீடிக்கக்கூடும். லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.